ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேடா. இந்த பேடா பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸ். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நெய் சூடானதும் 1 கப் பால் பவுடர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கெட்டி ஆகிட்டே தான் இருக்கும். இந்த கெட்டியை நம்ம உடச்சி நமக்கு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா கிண்டணும். பாருங்கள், பொன்னிறமாக கொஞ்சம் மாறுது. இப்போ நம்ம காய்ச்சிய பால் 1/4 டம்ளர் ஊற்றிக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ அந்த கெட்டியெல்லாம் உடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மீதி இருக்கிற பால் மறுபடியும் ஊற்றுறேன். கெட்டி இல்லாமல் நல்லா உடைக்கணும். நம்ம நல்லா மசிச்சே கிண்டுங்க. உங்களுக்கு தேவைன்னா இது கூட கொஞ்சம் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உருண்டை பிடிக்கிறப்ப கொஞ்சம் சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதும் உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. 2 ஸ்பூன் சுகரை இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுகர் கோட்டிங் பண்ணலாம். நம்ம உருண்டையை இந்த மாதிரி சுகரில் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம பேடா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணுற ஸ்நாக்ஸ் தான் அது. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்காக கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.